ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகே ஸ்பெஷல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத் ஸ்டைலில் சிக்கன் தம் பிரியாணிங்க. அது லேயராக வரும் உங்களுக்கு. இது நான் 2 லேயர் போட்டிருக்கேன். செமையாக பண்ணியிருக்கோங்க. பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டும் செமையாக வந்துச்சுங்க. என் பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு பாஸ்மதி ரைஸை ஆஃப் பாயில் பண்ணிவிட்டு இங்கே சிக்கனை தனியாக கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே அதில் போட்டு பண்ணுறதுங்க. டேஸ்ட்டு வைட்டு செமையாகவே இருந்துச்சுங்க. அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா நான் ஆனியன் ரைத்தா மட்டும் தான் வச்சுருந்தேன். அதுக்கு இதுவே காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. செய்கிற டைம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதோட நம்ம ஹோட்டலுக்கு போனால் இதோட ப்ரைஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்குறதுக்கு அதில் அந்த 4 பங்கில் 1 பங்கு செலவு தான் ஆகுது. நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டுடலாங்க. குவான்டிட்டியும் நிறையா இருக்கும். சாப்பிடவே ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். அந்தளவுக்கு சாப்பிட வேணுங்கிற மாதிரி தோணுச்சுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வாங்க எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள். லெக் பீஸ் தனியாக 2 வச்சுருக்கேன். மற்ற பீசஸ்லாம் இருக்குது. க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவருக்கு வச்சிடலாம். சிக்கனை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. இது வீட்டிலே ரெடி பண்ணதுங்க. அது ஒரு பெரிய சைஸ் லெமனில் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கெட்டி தயிர், புளிக்காததுங்க. அது புளிக்காமல் இருக்கணும். அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. அதில் கொஞ்சமாக எடுத்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மீதியை வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா, ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கலாம். கலந்து ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, நீங்கள் வெளியே வச்சு ஊற வச்சாலும் சரி. நம்ம நார்மலாக எப்போவும் பிரியாணி பண்ணுவோம். நீங்கள் இந்த பேட்டர்னில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி மசாலா ஊற வச்சு அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். அது கலந்தாச்சு. இதை பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நான் தனியாக ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, ஒரு 5-6 கிராம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஸ்டார் பூ போட்டிருக்கேன். ஒரு 1.5 பீஸ் அளவுக்கு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். நான் 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். கொஞ்சம் மல்லி இலை, புதினா சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வரப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். கொதித்து வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அங்கே சிக்கன் அங்கே ரெடி பண்ணிடலாம். 1 ஹவராக ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி இதை கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது சிக்கனே கொஞ்சம் தண்ணி, இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். சிக்கனே கொஞ்சம் தண்ணி விடும். பத்தலை அப்படின்னா 1/2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். லைட்டாக இப்போ தான் கொதி வருது பாருங்கள். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். 1 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். தண்ணியில் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து ஒரு அரை சாதம் வந்து கொஞ்சம் அரை வேக்காடு வேகணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வேகட்டும். இது அப்படியே கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு அரிசி வெந்தால் போதும். இங்கே பாரு, இந்த அளவுக்கு அரை வேக்காடை வெந்தால் போதும். இப்போ தண்ணியை விட்டு இதை வடித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்படி அங்கே அரிசியை வடித்து எடுத்து வச்சாச்சு. இங்கே சிக்கன் நல்லா ஓரளவுக்கு நல்லா கிரேவி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சமாக நான் கிரேவியாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன் தம் போடுறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை கொஞ்சமாக வேக வச்ச சாதத்தை இது மேலே கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க கிரேவியை கொஞ்சமாக அப்படியே லைட்டாக போட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட்டுக்காக தான்.
இந்த அளவுக்கு போதும். இப்போ மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா ஆனியன், இதை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு லேயர் கம்ப்ளீட் ஆச்சுங்க. இப்போ அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா திரும்ப அதே மாதிரி மேலே கொஞ்சம் சாதத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற கிரேவியை அப்படியே கலந்து இது மேலே ஊற்றி விட்ருங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு. இது இன்னும் கொஞ்சம் இது மேலே மல்லியில் தூவி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தூவி விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கிற எல்லா பொரிச்ச வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. மேலே உள்ள அரிசி வேகிறதுக்காக, சாதம் வேகிறதுக்காக போதுங்க. ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். நிமிஷம் ஆச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து தோசை தவா வச்சுருக்கேன். தவா நல்லா சூடானதுக்கப்புறமா இதை தூக்கி தவா மேலே வச்சிடணும். இப்போ யாரே போகாத அளவுக்கு ஒரு தட்டு வச்சு உங்களால் எந்த பாத்திரம் வைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மூடி வச்சு நல்லா மூடிட்டு அது மேலே நல்லா ஒரு வெயிட் வச்சுருங்க. எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு வெயிட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா இது விலகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ வச்ச நிமிஷம் தம் போட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குதுன்னு பார்க்கலாம். வா பாருங்கள், சூப்பராக நம்ம தம் பிரியாணி செம்மையாக ரெடியாக இருக்குல்ல. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். செய்கிற வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் பிரியாணி சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது பெஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூ.